10 மாசத்துக்கு மேல இருக்கிற குழந்தைங்களுக்கு சளி காய்ச்சல் வந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி சரி செய்யலாம்ன்றத நம்ம பார்க்க போறோம். 10 மாசத்துக்கு மேல எல்லாருமே சாப்பிடலாம். முதல்ல நமக்கு ஒரு துண்டு அளவு இஞ்சி வேணும். அதை தோல் சீவிடுங்க. தோல் சீவிட்டு இது மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 7 பல்லு பூண்டு வேணும். அதையும் தோல் எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் நாம் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வெட்டி எடுத்துருக்கிறேன். இது கூட 3 விரல் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கோங்க. ஓமம் எல்லா கடையிலையுமே கிடைக்கும். நாட்டுக்கு மருந்து கடையில் மட்டும் இல்லை, எல்லா சூப்பர் ஸ்டோர்லேயும் கிடைக்குது இப்போது. இது 2 தடவை அப்படி பிஞ்ச் மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. இது கூட நம்ம மிளகு சேர்க்க போகிறோம். மிளகுங்கிறது இந்த மாதிரி வரையில் வச்சு பாருங்கள். நம்ம 2வது வரைக்கு கரெக்டாக இருக்கணும். இப்படி கையில் எடுத்துக்கோங்க. இது ஒரு தடவை போடுங்க. அதுக்கப்புறம் சீரகம், சின்ன சீரகம் நம்ம எடுக்க போகிறோம். இதையும் நம்ம அந்த 3 கை அளவு எடுத்தோம்ல, விரல் அளவு, அதுக்கு 2 தடவை எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே நல்லது. வெத்தலை, சளி காய்ச்சலுக்கு வெத்தலை அவ்வளோ நல்லதுங்க. இதில் அந்த காம்பை தூர எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 3 இலை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது 2 ஆளுக்கு உள்ள அளவு, அதனால் 3 இலை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வைங்க. கீழே கொஞ்சம் வெள்ளையாக படியும். இதை நம்ம சூடு பண்ண போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடைசியில் பார்த்தீங்களா கீழே வெள்ளை கலரில் படிஞ்சிருக்கு. இது இஞ்சியிலேருந்து வரக்கூடியது. இதை நம்ம சேர்க்கக்கூடாது. இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த மருந்தை நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேன் சேர்த்துக்கிடணும். இது 10 மாத குழந்தைக்கான அளவு. இதை 2 வயசு வரைக்கும் நீங்கள் கடைபிடிக்கணும். அதாவது 1 ஸ்பூன் மருந்துனா 2 ஸ்பூன் தேன். அதுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் தேனை குறைச்சிக்கிடலாம். சளி காய்ச்சல் உடனே சரியாயிடும். 3 நாள் தொடர்ந்து நீங்கள் கொடுங்க. தினமும் காலையில் மட்டும் நீங்கள் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது போல பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சைல்டு கேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சில வீடியோக்களோட லிங்க் இருக்கு, தவறாம போய் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.